ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இப்போது மழை பெஞ்சதுனால கொஞ்சம் காஃபாக இருக்குது. அதனால நான் என்ன பண்ணேன், சூப் பண்ணலான்னு சொல்லிட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் வெங்காயம், காரத்துக்கு இஞ்சியை கொஞ்சம் நசுக்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறமா பூண்டை கொஞ்சம் சாப் பண்ணி போட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் போட்டாச்சு. காரத்துக்கு மிளகு, அப்புறம் ஸ்வீட் கார்ன் வேக வச்சது, கொஞ்சம் கேரட் இதெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறம் லெமன், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு அதை கரைச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக லெமன் இதில் ஆட் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு சர்வ் பண்ண போகிறேன். மழை காலத்துக்கு இந்த மாதிரி நம்ம குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கொஞ்சம் கேப்சிகம் கூட ஆட் பண்ணியிருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன்.